வணக்கம். நலம்பெறும் முதிரைகள் விரல்களை மருத்துவர் வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கிளிமூக்கு முதிரை. கிளிமூக்கு முதிரை ஒரு எளிமையான முதிரை. இந்த முதிரையினுடைய ஆதாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வைத்திருக்கக்கூடிய ஒரு முதிரை இது. இந்த முதிரையினுடைய செயல்பாடுகள் நமக்கு எப்படி உபயோகமாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்று, நம்மளுடைய தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யும். இரண்டாவது, நம்மளுடைய குரல் கம்மல் என்று சொல்லக்கூடிய அந்த குரல் அப்படியே ஒரு மாதிரி பம்மிகிட்டே இருக்கும், அந்த குரலை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு முதிரை. மூன்றாவது, உள்நாக்கு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய டான்சில்ஸ் பிரச்சனைக்கு இந்த முதிரை ஒரு உபயோகமான ஒரு முதிரை. அடுத்தது, நம்மளுடைய வயிற்றுப்பகுதியில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இது அமையும். இந்த முதிரை எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். உங்களுடைய கை விரல்களில் இந்த மாதிரி 3 விரல்களை மடித்து உள்ளங்கையில் வச்சுக்கணும். ஆள்காட்டி விரலை மட்டும் அப்படி கொஞ்சமாக மடிச்சுக்கணும். பெருவிரலை கொண்டு வந்து இந்த பகுதியில் அப்படி வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த முதிரைக்கு பெயர் கிளிமூக்கு முதிரை. வச்சுட்டு உங்களுடைய கையை இப்படி மீனாட்சி அம்மன் வச்சுருக்க மாதிரி இப்படி வச்சுக்கணும். உங்களுடைய கை விரல்களில் 3 விரல்களை மடித்து உள்ளங்கையில் வச்சு ஆள்காட்டி விரலை கொக்கி போல் இப்படி வளைத்து கொண்டு பெருவிரலினுடைய நுனியால் அந்த வளைந்த பகுதியில் அமுழ்த்தி அப்படி ஒரு நீட்டமாக அப்படி பெருவிரலை நீட்டி வைத்து கொள்ள வேண்டும். 2 கைகளிலும் செய்ய வேண்டும். கையை இந்த மாதிரி நிமிற்றி வைத்திருக்க வேண்டும். இந்த முதிரையின் பெயர் கிளிமூக்கு முதிரை. இந்த முதிரை செய்வதன் மூலமாக நமக்கு உள்நாக்கு வீக்கம் தீர்வதற்கு உதவிகரமாக அமையும். குழந்தைகளுக்கு எல்லாமே இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, அல்லது குளிர்ச்சியான உணவுகள் எது சாப்பிட்டாலும் தொண்டையில் ஒரு கட்டு, குரல் கம்மல், உள்நாக்கு வீக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த முதிரை உபயோகமான ஒன்று. இந்த முதிரை செய்வது எப்படின்னு மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள். உங்களுடைய கை விரல்களில் 3 விரல்களை மடித்து உள்ளங்கையில் வைக்கணும். ஆள்காட்டி விரல் 2ஐயும் இப்படி கொக்கி மாதிரி வளைத்து பெருவிரலை கொண்டு அதனுடைய நடுப்பகுதியில் தொட்டு இப்படி கை வச்சுக்கணும். குறைந்தது 30 நிமிடம், அதிகபட்சமாக 40 நிமிடம் வரைக்கும் இந்த முதிரை செய்யலாம். ஒவ்வொரு முதிரையுமே மிகுந்த ஆராய்ச்சிக்கு பின்பு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இதனுடைய பலன்கள் மிக மிக அற்புதமானவை. நாளும் பல முதிரைகளை கற்றுக்கொண்டு நலம் பெற வாழ்த்துகிறேன்.